Hi students, இந்த வீடியோவில் நம்ம மஸ்குலர் டிஷ்யூ நியூரல் டிஷ்யூ பார்த்துட்டோம்னா டிஷ்யூஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஆல்ரெடி வந்து நம்ம எபிதீலியல் டிஷ்யூ பற்றி பார்த்துருக்கோம். ஓகே, கனெக்டிவ் டிஷ்யூ பற்றி பார்த்துருக்கோம். ஸோ 2 வீடியோ நான் போட்டிருக்கேன் டிஷ்யூஸ் பற்றி. இது 3வது வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம மஸ்குலர் டிஷ்யூ அண்ட் நியூரல் டிஷ்யூ பார்த்துடலாம். ஸோ இது பார்த்துட்டு அப்படின்னா டிஷ்யூஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். டிஷ்யூஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும் சார். ஓகே, டிஷ்யூஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மோஸ்ட் ஆஃப் த டைம் எபிதீலியல் டிஷ்யூவாக தான் இருந்திருக்கு. பட் சொல்ல முடியாது, மஸ்குலர் டிஷ்யூலேருந்து கேட்கலாம், கனெக்டிவ் டிஷ்யூலேருந்து கேட்கலாம். பட் நீங்கள் லாஸ்ட் ஒரு 3 years கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். அது எப்படியும் நம்ம இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஸோ அதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மோஸ்ட் ஆஃப் த டைம் எபிதீலியல் டிஷ்யூலேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் ஆகணும். ஸோ மஸ்குலர் டிஷ்யூவை பொறுத்த வரைக்கும் மசில்ஸ் எதுக்கு சார்? மஸ்குலர் டிஷ்யூவோட மெயின் ரோல் என்ன அப்படின்னா, ஆப்வியஸ்லி வி நோ தட் மூவ்மெண்ட். ஓகே, ஹியூமன் பாடியில் தெர் ஆர் 3 டைப் ஆஃப் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஓகே, ஒன்று சிலியரி மூவ்மெண்ட், இன்னொன்று அமீபாய்ட் மூவ்மெண்ட், இன்னொன்று மஸ்குலர் மூவ்மெண்ட். மஸ்குலர் மூவ்மெண்ட் தான் மெஜாரிட்டியாக இருக்கும். சிலியரி மூவ்மெண்ட் எங்கே சார் இருக்கும்? சிலியேட்டட் எபிதீலியம் எங்கெல்லாம் இருக்கும்? ட்ரக்கியாவில் இருக்கும், ஃபெலோப்பியன் டியூப்ல இருக்கும். ஸோ அப்போ அது சிலியேட்டட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அமீபாய்ட் மூவ்மெண்ட், அமீபா மாதிரி நம்ம பாடியில் எந்த செல்ஸ் சார் மூவ் ஆகுது? அமீபாவோட மூவ்மெண்ட் நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? சூடோபோடியா. ஓகே, ஃபால்ஸ் மூவ்மெண்ட். ஓகே, பிகாஸ் ஆஃப் புரோட்டோபிளாஸ்மிக் ஸ்டீமிங் அது மூவ் ஆகும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம பாடியில் யார் சார் மூவ் ஆகும் அப்படின்னா லியூகோசைட்ஸ், WBC அந்த மாதிரி மூவ் ஆகும். எஸ்பெஷலி மைக்ரோபைசஸ் வந்து தே எக்ஸிபிட் வாட்? அமீபாய்ட் மூவ்மெண்ட். பட் மசில்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ நான் பேசுறது, என் ஜா அசைகிறது, என் கை அசைகிறது, நம்மளுடைய ஐலிட் அசைகிறது, எல்லாத்துக்கும் காரணம் ஓகே நம்மளுடைய பெரிஸ்டாலிட்டிக் மூவ்மெண்ட், எல்லாத்துக்குமே மசில்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் ஃபார் மூவ்மெண்ட். ஒரு மூவ்மெண்ட்டால டிஸ்பிளேஸ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா தென் இட் இஸ் கால் லோகோமோஷன். ஸோ நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸை வந்து கடந்து போகணும் அப்படின்னா ஒரு மூவ்மெண்ட் வந்து the movement that results in displacement அப்படின்னா that is called what? Locomotion. So muscles are very important for movement. Okay, there are 3 type of muscles. நம்மளுக்கு 9th standardல 10th standardல சொல்லி கொடுத்திருக்காங்க சார். ஓகே, skeletal muscle, smooth muscle, cardiac muscle. Okay, 3 type of muscles நம்மகிட்ட இருக்கும். டயக்ராம். ஓகே, டயக்ராம் நீங்க பாருங்க, ஒவ்வொரு டிஷ்யூக்கும் டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. எபிதீலியல் டிஷ்யூக்கு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஓகே, கனெக்டிவ் டிஷ்யூக்கு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. எவ்ரிதிங் ஒவ்வொன்றுக்கும் டயக்ராம் கொடுத்துருவாங்க. பேஜ் நம்பர் நீங்கள் 101 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே டயக்ராம்ஸாக இருக்கும். ஸோ டயக்ராம்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, ஒரு புரிதலை கொடுக்கும். தயவு செய்து அந்த டயக்ராம், அதோட நேம், அந்த டயக்ராம் என்ன பர்பஸில் கொடுத்துருக்காங்கிறதே இருக்கும். கீழே அதோட தியரி கண்டென்ட் இருக்கும், மேலே அந்த ஃபிகர் இருக்கும். ஸோ ஃபிகர் நீங்கள் டயக்ராம் பார்த்தனாலே உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். ஸ்கெலிட்டல் மசில் ஏன் சொல்கிறோம்? இட் இஸ் அட்டாச் வித் போன்ஸோட அட்டாச் ஆயிருந்தா அது ஸ்கெலிட்டல் மசில். ஸ்மூத் மசில்ஸ் எங்கே சார் இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய இன்டர்னல் பாடி ஆர்கன்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய டைஜஸ்டிவ் ட்ராக்ல மஸ்குலர் லேயர் இருக்கா இல்லையா? மஸ்குலரிஸ் இருக்கு இல்லையா? ஓகே, ஸோ நம்மளுடைய இன்டர்னல் பாடி ஆர்கன்ஸில் இருந்துச்சுன்னா அது என்ன மசில்ஸ்னு சொல்கிறோம்? விசரல் ஆர்கன்ஸில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மசில்ஸ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஸ்மூத் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Then cardiac muscle is a special type of muscle that is only present in heartல மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை cardiac muscles னு சொல்றோம். So location, நான் greenல எழுதி இருக்கிறது எல்லாமே இங்க location. Skeletal muscle attached with the bones, smooth muscles present in the body, internal organs, cardiac muscles only in heart. Okay, fine. Appearance அடுத்து. So location பார்த்தாச்சு. அடுத்து appearance பார்த்தீங்க அப்படின்னா striated, okay, lining-ஆ இருக்கும், கோடா இருக்கும், வரியா இருக்கும். ஓகே, ஸோ தட் இஸ் வாட் ஸ்ட்ரையேஷன்ஸ் இருந்துச்சுன்னா, சப்போஸ் நம்ம மசிலில் வந்து ஒரு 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 மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யூ ஹாவ் ஸ்ட்ரைப்ஸ். ஓகே, ஸ்ட்ரையேஷன்ஸ் இருந்துச்சுன்னா எதுக்கெல்லாம் ஸ்ட்ரையேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னா ஸ்கெலிட்டல் மசில்ஸ்க்கு இருக்கும், கார்டியாக் மசில்ஸ்க்கு இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே ஸ்ட்ரையேஷன் இருக்கும், ஸ்ட்ரையேட்டட். ஓகே, பட் ஸ்மூத் மசில் பாருங்களேன், பிளெயினாக இருக்கும். ஓகே, ஸோ அங்கே எந்த கோடுமே இருக்காது, ஷூலேஸ் மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஃபியூசிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு வேர்டு எதுக்கு சார் பொருந்தும் அப்படின்னா ஸ்மூத் மசிலுக்கு பொருந்தும். பிகாஸ் ஃபியூஸ் ஆயிருக்கும் பாருங்க எண்டு. ஓகே, ஷூலேஸ் மாதிரி ஃபியூஸ் ஆயிருக்கும். ஓகே, ஸோ ஃபியூசிஃபார்ம் மசில்ஸ் அப்படின்னா நீ யாரை சொல்லணும்? ஸ்மூத் மசில் சொல்லணும். ஸோ அங்கே ஸ்ட்ரையேஷன்ஸ் இருக்காது, அன்ஸ்ட்ரையேட்டட், நாட் ஸ்ட்ரையேட்டட், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஓகே, தென் ஆக்ஷன். லொகேஷன் பார்த்தாச்சு, தென் அதோட அப்பியரன்ஸ் பார்த்தாச்சு, தென் ஆக்ஷன் வாலண்டரி இன் ஆக்ஷன். ஓகே, ஸ்கெலிட்டல் மசில் நம்மளுடைய இச்சைக்கு உட்பட்டது. ஸோ வாலண்டரி மசில்ஸ், ஆக்ஷன் வந்து வாலண்டரி இன் ஆக்ஷன். ஸோ வாலண்டரி மசில்ஸ். பட் ஸ்மூத் மசில்ஸும் கார்டியாக் மசில்ஸும் இன்வாலண்டரி, தானா இயங்கும், தானா மூவ் ஆகும். ஓகே, யூ கேனாட் ஏபிள் டு கண்ட்ரோல் இன் த சென்ஸ் வாட்? நம்ம இச்சைக்கு உட்பட்டது கிடையாது. அதான் இன்வாலண்டரி மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் சார் மசில்ஸை பற்றின பாயிண்ட்ஸு. டயக்ராம் பாருங்கள் அண்ட் கீழே இருக்கிற அந்த தியரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். ஏன் சார் இங்கே மசில்ஸை பற்றி ரொம்ப டீட்டெயில் பண்ணல அப்படின்னா லோகோமோஷன்ங்கிற ஒரு பாடத்தில் மசில்ஸை பற்றி இன்னும் நல்லா அதோட ஸ்ட்ரக்சர், அதோட ஃபங்க்ஷன், அதோட எல்லாமே டீட்டெயில் பண்ணியிருப்பாங்க. அதனால் இங்கே இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, இந்த இடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் சார் ரொம்ப ரொம்ப முக்கியம். skeletal muscles are attached with the bone, striated, voluntary in action. Smooth muscles are present in internal organs, body internal organs, and striated, involuntary in action. Cardiac muscle only in heart, striated, involuntary action. இது புரிஞ்சுக்கோங்க. fusiform, ஓகே, ஃபியூஸ் ஆயிருக்கும். ஓகே, எண்ட்ல வந்து ஃபியூஸ்ட் எது சார் அப்படின்னா இந்த மூணுல ஸ்மூத் மசில் தான் fusiform. ஓகே, அண்ட் இதுல கார்டியாக் மசில்ல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு மசில் ஃபைபரும் இன்னொரு மசில் ஃபைபரும், மசில் நம்ம ஃபைபர்னா சொல்லணும், ஏன்னா ஃபைபர் ஏன் சார் அந்த செல் லென்த்தியா இருக்கும், ஸோ நீளமா இருந்தால் அது பேர் ஃபைபர். ஒரு மசில் ஃபைபரும் இன்னொரு மசில் ஃபைபரும் ஒன்னோட ஒன்று லிங்க் ஆயிருக்கும், கனெக்ட் ஆயிருக்கும். அந்த லிங்கேஜுக்கு பேரு இன்டர்கலேட்டட் டிஸ்க். எதுக்கு சார் அவங்க கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா டு கம்யூனிகேட். ஓகே, அந்த இன்டர்கலேட்டட் டிஸ்க் மூலியமா அது வந்து நம்ம ஜங்ஷன் சொல்லலாம், கேப் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லலாமா. ஓகே, கம்யூனிகேஷன் இருந்தாலே அது கேப் ஜங்ஷன் தான். ஓகே, ஸோ ஒரு மசில் ஃபைபரும் இன்னொரு மசில் ஃபைபரும் கம்யூனிகேட் பண்ணிக்க போகுது. எதுக்காக அப்படின்னா நான் கண்ட்ராக்ட் ஆக போகிறேன், நீங்களும் கண்ட்ராக்ட் ஆகுங்க. ஸோ டு கண்ட்ராக்ட் ஆஸ் அ யூனிட், ஒரு யூனிட்டாக கண்ட்ராக்ட் ஆகணும் இல்லையா. ஸோ அப்போ there is a communication between one muscle fiber to another muscle fiber. அந்த கம்யூனிகேஷன் எது வழியாக நடக்கும் அப்படின்னா இந்த இன்டர்கலேட்டட் டிஸ்க் வழியாக நடக்கும். ஸோ திஸ் இஸ் அபவுட் வாட் மசில்ஸ். ஓகே, ஸோ மசில்ஸை பற்றின பாயிண்ட்ஸ் இதான். The next tissue எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூரல் டிஷ்யூ. we all know about நியூரல் டிஷ்யூ. ஓகே, நியூரல் டிஷ்யூ எதுக்கு சார் அப்படின்னா கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன். பாடியில் இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் எல்லா சிஸ்டத்தையும் ஓகே கண்ட்ரோல் பண்ணுறது, கோஆர்டினேட் பண்ணுறது நியூரல் டிஷ்யூ. ஓகே, நமக்கு லெசன் இருக்கு ஃபிசியாலஜியில் நியூரல் கோஆர்டினேஷன், ஓகே நியூரல் கண்ட்ரோல் கோஆர்டினேஷன் அப்படிங்கிற ஒரு பாடமே இருக்கு. அதில் நம்ம டீட்டெயிலாக நியூரான்ஸ் பற்றி படிப்போம், அதோட ஃபங்க்ஷன்ஸ் பற்றி படிப்போம். பட் இங்கே ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு பிரீஃப் மட்டும் இங்கே பண்ணியிருப்பாங்க. ஓகே, நியூரல் டிஷ்யூ எதுக்கு அப்படின்னா ஃபார் கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன். So what is the structural and functional unit of nervous system அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியும் நியூரான். ஓகே, நியூரான்ஸ் ஆர் தி structural and functional unit of nervous system. ஓகே, என்ன பண்ணும்? This is the function of neuron. Generate and conduct the nerve impulse. Impulse action potential னு சொல்லுவாங்க, impulse னு சொல்லுவாங்க. ஸோ இம்பல்ஸை கிரியேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி அதை கண்டக்ட் பண்ணுறது தான் யாரோட வேலை? நியூரான்ஸோட வேலை. அந்த இம்பல்ஸ் எப்போ சார் அது நியூரான்ஸ் ஆர் எக்ஸைட்டபிள். நியூரான்ஸ் ஆர் எக்ஸைட் ஆகும். எப்போ சார் எக்ஸைட் ஆகும் அப்படின்னா ஸ்டிமுலை ஃப்ரம் அவுட் சைட். ஓகே, அவுட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஸ்டிமுலை வந்துச்சுன்னா, லைட் ஒரு ஸ்டிமுலை, சவுண்ட் ஒரு ஸ்டிமுலை, கெமிக்கல்ஸ் ஃபுட்டில் இருக்க டேஸ்ட் கெமிக்கல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்டிமுலை வந்துச்சு அப்படின்னா ஓகே இந்த நியூரான்ஸ் கெட் எக்ஸைட் ஆகி என்ன பண்ணும்? தே ஜெனரேட் தி இம்பல்ஸ். ஓகே, நர்வ் இம்பல்ஸ் ஆக்ஷன் பொட்டன்ஷியல் கிரியேட் பண்ணி கண்டக்டும் பண்ணும். ஸோ தட் இஸ் த ரோல் ஆஃப் வாட் நியூரான். அண்ட் நியூரானை பற்றின டயக்ராம் நம்ம 10th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருக்கோம். ஓகே, ஸோ நியூரானை பொறுத்த வரைக்கும் 3 பார்ட் இருக்கும். ஒன்று செல் பாடி, ஓகே, ரெண்டாவது டென்ட்ரான், அண்ட் தேர்ட் இஸ் ஆக்சோன். செல் பாடி தான் சைட்டோன்னு சொல்லுவோம். ஓகே, டென்ட்ரான் அண்ட் ஆக்சோன். ஸோ 3 பார்ட் இருக்கும். இதெல்லாமே நமக்கு தெரியும். இட்ஸ் அ செல். இது ஒரு செல், பட் அந்த செல்லுக்கு ஒரு ஸ்பெஷல் ஷேப் இருக்கும். டென்ட்ரைட்ஸ்லாம் இருக்கும், மர கிளைகள் மாதிரி இருக்கும். ஸோ அது நியூரானோட ஸ்பெஷலைசேஷன். ஓகே, ஸோ இட் ஹாஸ் அ ஸ்பெஷல் ஷேப். ஒரு செல்லோட சைஸும் ஷேப்பும் வேரி ஆகும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். சைஸ் அண்ட் ஷேப் டிஃபர்ஸ் பேஸ்ட் அப்பான் தி ஃபங்க்ஷன். அது என்ன வேலை பண்ண போதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ஃபங்க்ஷன்ஸ் அதோட சைஸ் இருக்கும், ஷேப் இருக்கும். இப்போ ஆர்பிசி ஏன் டிஸ்க் ஷேப்ல இருக்கு அப்படின்னா பிளட் வெசல்குள்ள ஸ்கியூஸ் ஆகி போகணும். ஸோ தட்ஸ் வை அது வந்து என்னது பைகான்கேவ் டிஸ்க் ஷேப்ல இருக்கு. So there is a purpose for every shape. Okay, ஒரு செல் இந்த ஷேப்ல இருக்கு அப்படின்னா there is a reason. அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி அதோட ஷேப் மாறும். So this is the structure of neuron. Cytoplasm, neuroplasmனு சொல்லுவோம். நியூக்ளியஸ் இருக்கு, கிரானியூல்ஸ், வெசில் கிரானியூல்ஸ் இருக்கும். இது ஆக்சோன். இங்க இருக்கிற ஃப்ளூயிட் ஆக்சோபிளாசம்னு சொல்லுவோம். எண்டில் இருக்கிறது சினாப்டிக் நாப், நாபுக்குள்ள வெசிக்கிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் நம்ம டீடைலா நியூரல் கோஆர்டினேஷன்ல படிப்போம், நீங்க படிச்சிருப்பீங்க. ஓகே, ஸோ திஸ் இங்கே ஒரு ஜஸ்ட் மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் அபவுட் த நியூரல் டிஷ்யூ. ஸோ நியூரான்ஸ் ஆர் தி ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் யூனிட் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம். வாட் இஸ் த ஃபங்க்ஷன் ஆஃப் நியூரான் அப்படின்னா இட் ஜெனரேட் அண்ட் கண்டக்ட் தி நர்வ் இம்பல்ஸ், கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன். பாடியில் இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் கண்ட்ரோல் பண்றது நியூரான்ஸ் தான், நர்வஸ் டிஷ்யூ தான். அஃப்கோர்ஸ் என்ன சிஸ்டம் இருக்கு? எண்டோக்ரைன் சிஸ்டம் இருக்கு. பட் எண்டோக்ரைன் சிஸ்டமும் இன்டைரக்டா யாரோட கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க? நியூரல் டிஷ்யூவோட கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. கிளியர்? ஹைப்போதாலமஸோட கண்ட்ரோல்ல தானே எல்லா கிளான்ஸுமே இருக்கு. ஸோ அது நமக்கு தெரியும். ஃபைன். ஸோ திஸ் இஸ் அபவுட் வாட் நியூரல் டிஷ்யூ. அண்ட் நியூரல் டிஷ்யூல நியூரான்ஸ் மட்டும்தான் இருக்குமா சார் அப்படின்னா நோ, தேர் இஸ் another cell called நியூரோக்ளியா. ஓகே, நியூரோக்ளியா அப்படின்னு இன்னொரு டைப் ஆஃப் செல்ஸ் இருக்கும். ஆக்சுவலா இந்த செல்ஸ் தான் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு 3 பார்ட் இருந்துச்சுன்னா 2/3 இந்த செல்ஸ் தான் இருக்கும், 1/3 தான் நியூரான்ஸ் இருக்கும்.
ஓகே ஸோ நியூரல் டிஷ்யூ செல்ஸு ஓகே அங்கே வந்து 3 பார்ட் ஆஃப் நியூரல் டிஷ்யூவில் 2 பார்ட் யாரு நியூரோக்ளியா 1 பார்ட் யார் இருப்பா நியூரான் நியூரானோட ஃபங்க்ஷன் நமக்கு தெரிஞ்சிருச்சு ஜெனரேட் அண்ட் கண்டக்ட் தி நர்வ் இம்பல்ஸ் தென் வாட் இஸ் த ரோல் ஆஃப் நியூரோக்ளியா சார் சப்போர்ட் நியூரானை சப்போர்ட் பண்ணுறது தான் நியூரோக்ளியோட வேலை ஓகே ஸோ நியூரானுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் நியூரானுக்கு நியூட்ரிஷன் வேணும் ஓகே ஸோ இட்ஸ் சப்போர்ட்டிங் செல் நியூரானை சப்போர்ட் பண்ணுறது தான் யாரோட வேலை நியூரோக்ளியா ஸோ திஸ் இஸ் அபவுட் வாட் நியூரல் டிஷ்யூ ஸோ ரொம்ப ஷார்ட்டாக வச்சுக்கோங்க ஏன்னா பிகாஸ் த வேல்யூ இஸ் 1 question இந்த 4 டிஷ்யூவும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒரே ஒரு கொஸ்டின் ஸோ அப்போ சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க ஓகே சிம்பிளிஃபை பண்ணிக்கோ அந்த ஒரு கொஸ்டின் நம்ம விடவும் முடியாது பிகாஸ் 4 மார்க்ஸ் ஓகே விடவும் முடியாது அட் த சேம் டைம் நிறையா இருக்கும் பட் அதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டாக ஒரு ஜூஸ் எடுத்து வச்சுக்கணும் ஓகே தென் அப்போ தான் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ திஸ் இஸ் அபவுட் த டிஷ்யூ அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டிஷ்யூஸ்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் சி நான் ஏன் இவ்வளோ ஷார்ட்டாக நான் நோட்ஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா பிகாஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேஸ் பண்ணி தான் அந்த நோட்ஸ் நான் எடுத்திருக்கேன் ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ